வணக்கம். வணக்கங்க. உங்கள் பேர்? சந்திரசேகரங்க. அப்பா பேர்? பெரியசன் கவுண்டர். எந்த ஊர்? சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் விளார்பாளையம் கிராமம். நீங்கள் என்ன அது கோழி வளர்த்துட்ருக்கீங்களா? ஆமாங்க, கோழி தாங்க வளர்த்துட்ருக்கேன். என்ன மாதிரி கோழி? நாட்டுக்கோழி? நாட்டுக்கோழிங்க. நாட்டுக்கோழி பெருஞ்சாதி கோழி அசில். அசில் கோழி. ஆமாங்க. எவ்வளோ காலமாக வளர்த்துட்ருக்கீங்க? நான் ஒரு 30 வருஷ காலமாக வளர்க்குறேங்க. எதுக்காக அந்த நாட்டுக்கோழி வளர்த்துறீங்க? என்ன தேவைக்காக? விவசாயத்தில் வந்துங்க வருமானம், போதிய வருமானம் கிடைக்கலைங்க. இதில் வளர்த்தோமா இதில் சைடில் வருமானம் இருக்குதுங்க. எப்படி? இதில் குஞ்சுங்களே பிறந்த குஞ்சுங்களே ஜோடி 1000 ஒரு 2 மாதம் குஞ்சுங்களை விற்கிறேங்க. நீங்கள் கறிக்கோழிக்கெல்லாம் ஜோடி 1000 ரூபாய்க்கு போடுவோங்களா என்ன? இல்லைங்க, அது வெளியில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எதுக்காக? அவங்க வளர்த்து அவங்களும் ப்ரீட் பண்ணுறது தாங்க. இனச்சேர்க்கை சேர்ந்து அவங்களும் வியாபாரத்துக்கு தாங்க. இது வந்து வெளியில் பாம்பேக்காரன்லேருந்து மங்களூர்காரங்க, ஆந்திராக்காரங்க, அந்த மாதிரி வெளியூர்காரங்களாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இல்லை எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ கறிக்கோழிக்குன்னு வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இது கறிக்கோழிக்கா முட்டை கோழிக்கா? இது எதுக்காக இவ்வளோ விலை கொடுத்து? சண்டைக்கோழி. சண்டைக்கோழி. ஓ, சண்டைக்கோழிக்காக தனியாக நீங்கள் இனத்தை வாங்கி வளர்த்துறீங்க அசில்ல? ஆமாம். இப்போ சண்டைக்கோழினாக்க நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்களா இல்லை கோழி மட்டும் குஞ்சா? நாங்களே பெட்டை கோழி வச்சுருக்கிறோங்க, சேவல் வச்சுருக்கிறோங்க. அது நல்ல ஒரிஜினலான சேவல் பொட்டை கோழியை போட்டு குஞ்சாக்கி அதை நாங்கள் வளர்த்து பெருசானாக்க ஒரு 8 மாதம் ஆகிற கண்டிஷன் ஆனாக்கா சண்டை பழக்கி கட்டுத்தரை போட்டுருவோங்க. அப்புறம் கட்டுத்தரை விட்டு 3 மாதம் வச்சுருந்து சேல் ஆக்குங்க. சரி, அதுக்காக அதனால் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்க? விலை கொடுத்து வாங்க. அதுக்கு தேவைகள் இருக்குதுங்க. காட்டு வருமானம் வந்து நம்ம எல்லா செலவும் போட்டு வருமானம் காட்டில் போடுற பயிருக்கு முழுசாக பயன் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால் இதுக்கு சைடு வருமானம் இதில் வந்து வேலை கம்மிங்க, வருமானம் இருக்குதுங்க. குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட எப்படி வந்து வாங்குறதுங்கிறது எப்படி வந்து தெரிஞ்சு வாங்குறாங்க? நம்மளுக்கு இப்போ நான் 30 வருஷ காலமாக இருக்கிறதுனால என் பேர் எல்லா இடத்துலையுமே தெரியுங்க. வாழப்பாடி சந்திரன் தான் சொல்லுவேன். எனக்கு வில்லேஜ்னால வில்லேஜ் தெரியாதுங்க. வாழப்பாடி சந்திரனா எல்லா கோழிக்காரங்களுக்கும் தெரியுங்க. ஓ, அதனால வந்து தேவைங்க வந்து வாங்கிக்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் இத்தனை சேவல் வச்சுருக்கீங்களே, ஒவ்வொன்றும் சொல்லுங்க பார்க்க. அசில் இனத்தில் கலர் நிறைய கலர், எத்தனை கலர் வச்சுருக்கீங்க? காகம் இருக்குதுங்க, மயில் இருக்குதுங்க, சரி, செம்பை இருக்குதுங்க, பூதி கலர் இருக்குது. ஒவ்வொன்று காமிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து பூதி கலர்னு சொல்றது. பூதி கலர். பூதி கலர்னா என்ன வரும்? என்ன மாதிரி இருக்கும்? இந்த மாதிரி கலர் வருங்க. எது இந்த மாதிரி கலர்? அப்படியே காப்பி கலர் மாதிரி ஒரு ஷேட் அடிச்ச மாதிரி வருங்க. இது வந்து பூதி கலரா? சரி, அப்புறம் வேற சொல்லுங்க. இந்த சேவல் பூதி கலர் சேவல். இந்த சேவல் டை கருப்புன்னு சொல்றதுங்க. டை கருப்பு. நான் முடி வைக்க. ஆமா. ஓ, டை கருப்புன்னு சொல்றதுங்க. சரி. இதுக்கு என்ன வயசாகுது? இதுக்கு வந்து 10 மாசம் ஆகுதுங்க. ஓகே. அப்புறம் இது வந்து செங்கருப்புங்க. செங்கருப்பா? ஆமாங்க. கொஞ்சம் கலப்பு இருக்குது, அது இல்லாம அப்படி இல்லாம அதனால செங்கருப்பு. அந்த கழுத்துக்கிட்டலாம் கொஞ்சம் சிவப்பு இருக்கு. செங்கருப்புங்க. சரி. அப்புறம் அது வந்து பூதிங்களா? இல்லைங்க, அது மயிலுங்க. அது காமிங்க. வருங்க. காகவல்லூர். இது என்ன, எப்படி எதை வச்சு சொல்றீங்க காகவல்லூர்? இந்த கலர் இருந்தாங்க காகவல்லூர் சொல்றதுங்க. இது அந்த கருப்பு, மஞ்சள் சிவப்பு இருந்தாக்க காகவல்லூர். சரி. இது வயசு 7 மாசம் ஆகுதுங்க. இருக்கா? இப்போ இது வந்து சண்டை பழக்கி கொடுத்துருவீங்க? இப்பதான் பழக்கி போறீங்க. 10 நாள் தாங்க அது கட்டுத்தர போட்டு. இது இப்போ பழக்கி கொடுத்தீங்களா? எவ்வளோ ஆகும் ரேட்டு? இது கொடுத்தமாக 10 ரூபா வரைக்கும் போகுங்க. 10,000 ரூபா வரைக்கும் போகுங்க. சரி. அப்புறம் இதுக்கு என்ன கலர்? இது என்ன கலரு? கீரினா இந்த மாதிரி கருப்பும் இந்த மாதிரி இது பொரியா வருதுங்களா? ஆமாங்க. கீரி கலரு. ஆமாங்க. ஓகே, சரி. டை கருப்புல மயில் பொங்க பாருங்க. ரெக்கை டை கருப்புலயே ரெக்கை வந்து ரெக்கையில மயில் பொங்க இருக்குது. மயிலுக்கு தான் சொல்றேன். மயிலுக்கு தான் இது வரும். இது மயிலா? மயில் கருப்பு. ஆமா, மயில் கருப்பு. மயில் கருப்பா? மயில் கருப்பு. ஓ, சரி. சத்துன்னு சொல்லுங்க. இதாங்க பட்டா குஞ்சுன்னு வெடை குஞ்சு. இதெல்லாம் குஞ்சு இது மாதிரி தாங்க நம்ம உற்பத்தி பண்றது. குஞ்சுங்களாம் பாருங்க. இது இன்னும் 2 மாசம் போனா அது கட்டுத்தர போட்டுடலாங்க. இது என்ன? இது 5 மாசம் குஞ்சுங்க. 5 மாசம்? ஆமாங்க. ஓகே. இப்போ இதெல்லாம் தனித்தனியாக எல்லாமே கட்டி வச்சிருக்கீங்களா? இதுதான் தனியாக இருக்கு, கட்டாக இருக்கு. இது இப்போ குஞ்சு தானே, எதுக்கிட்ட முகையாதுங்க, சண்டை அடிக்காது. ஓகே. எதனால எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கீங்க? ஒரு சேவலோட ஒரு சேவல் சண்டை போட்டுக்குங்க. சண்டை போடக்கூடாதுங்கிறது கட்டி வச்சிருக்கீங்க. சண்டை போடுறாங்க. இப்போ இந்த கட்டி வைக்காம இருக்கிறதெல்லாம் வந்து குஞ்சுங்க. அது சண்டை போடாது? அது இப்போ போடாதுங்க. அது எத்தனை மாசத்துல சண்டை போடும்? அது ஒரு 8 மாசம் ஆனாலும் கட்டுத்தர போடுவாங்க. கட்டுத்தரீங்க? நீ கயிறு போட்டு கட்டுறது கட்டுத்தரன்னு சொல்றேன். ஓ, கயிறு போட்டு கட்டுறது கட்டுத்தரு. அப்போ 8 மாசத்துல சண்டை போட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கட்டி போட்டுருவீங்க. அது மாதிரி ஒரு 2-3 மாசம் அதுக்கு தயார் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து தயார் பண்ணி அப்புறம் சேல் பண்ணிடலாம். 10 மாசம் 12 மாசத்துல சேல் பண்ணிடலாம். ஓகே. வேற என்ன கலர் இருக்கு? கொண்டை வச்சு இதை பட்டா கொண்டான்னு சொல்லுவாங்க. கட்டிச்சோல்காரங்க இது பட்டா கொண்டான்னு சொல்லுவாங்க. பட்டா கொண்டையா? இது அசிலோட சேர்ந்தது இல்லையா? அசிலோட சேர்ந்தது தான். அசிலோட சேர்ந்தது தான்.
ஓகே ஓகே. பட்டா கொண்டை. மற்ற கொண்டைங்களும் இதே போல இல்லை. இது வந்து மயில். மயில் கருப்புங்கிறது முழுசும் கருப்பா இருக்கு. இது வந்து அந்த கலர் மிக்சரா இருக்கு. மஞ்சள் காலுக்காகனா எப்படி எதை வச்சு சொல்றீங்க? அது பாருங்க, கால் மஞ்சள் எல்லோ கலர்ல இருக்கு பாருங்க காலு. ஆமாங்க. காகம்னாக்கா அந்த இது அது செங்கருப்பு சொன்னோம் இல்லைங்க அங்க, அது வந்து அந்த கருப்பு சிகப்பும் நல்லா சேட் அடிச்ச மாதிரி இருக்கு. இது ஒரு நேரம் காகம் இல்ல. காகன்னு சொல்றீங்க எதுக்கு? முடி வச்சு தாங்க சொல்றேன். முடி எல்லாமே கலரை வச்சு தான் நீங்க சொல்றது. ஆமாங்க. அது கால் வந்து மஞ்சள் கலர் இருக்கும். மஞ்சள் கலர் காகம் சொல்றீங்க. ஆமாங்க. இது கொஞ்சம் கருப்பு சிவப்பு கலந்த மாதிரி இருக்குது. இது வந்து பூதிங்க. பூதியா? ஆமா, பூதி கலர். முன்ன ஃபர்ஸ்ட் காமிச்சீங்க அதே கலர். ஆமா, அதே கலர். ஓகே, சேம் கலர். இது மயில் கருப்பு. மயில் கருப்பு. இதெல்லாம் கட்டாது குஞ்சுங்களா? அதெல்லாம் குஞ்சுங்க. எல்லாமே கருப்பா இருக்கு. டை கருப்பா? அது பெட்டைங்க. இதெல்லாம் பெட்டா அந்த அது பாருங்க. அது மட்டும் சரிதான் பெட்டைங்க. இதுல என்ன கலர்? இது காகங்க. காகம். அது காகங்க. காகம். ஓகே. எல்லாத்தையும் தனித்தனி கட்டி வச்சிருக்கீங்க. வேற ஏதாவது கலர் இருக்குங்களா? இது என்ன கலரு? மயிலுங்க. மயில் முன்ன காமிச்சிங்களா அதே கலரு? மயிலுங்க. இது வந்து நல்ல சைஸ் வந்து ஆந்திராக்காரங்க சொல்லுவாங்க 24 சைஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹைட்டுங்க 24 சைஸ். சைஸ் இங்க எல்லா சாலோட இதுதாங்க ஹைட். உயரத்தை வச்சு 24. வெயிட் 6 கிலோ வருங்க. இது என்ன வயசு ஆகுது? இது வயசு 2 வயசுங்க. 2 வயசு. சரி. இதெல்லாம் முடி கொட்டி வந்துகிட்டு இருக்குங்க. முடியெல்லாம் கொட்டிடுச்சுங்க. இப்ப குருத்தாடுற சீசன் இந்த மாசம். அதனால குருத்தாடுற சீசன் புரியல. முடி கொட்டி வருது இல்லைங்க. பழைய முடியெல்லாம் கொட்டிங்க. சரி. இப்ப புது முடி வருதுங்க. அதுக்கு தான் குருத்து வருது பாருங்க. இந்த முடியெல்லாம் குருத்து வருது. புதுசா வருது. இது முழுசா நீங்கன்னாக்க 2 மாசம் ஆகணுங்க. அப்ப பாக்கும்போது முழுசா அழகா இருக்கும். பாக்குறது அழகா இருக்கும். இது எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வருஷம் ஒரு தடவை கொட்டுங்க? வருஷம் எல்லா கோழியுமே ஆடி மாசத்துல வந்து வருஷம் ஒரு தடவை கொட்டி முளைக்கும். முடி கொட்டிடும். ஆமாங்க. ஓகே. வேற எது வச்சிருக்கீங்க? எத்தனை சேவல் வச்சிருக்கீங்க? நான் பாட்டு 50 சேவல் இருக்குங்க. 50 சேவல் வச்சிருக்கீங்க. வெவ்வேறு கலர்ல இருக்குதுங்க. பெட்டை எவ்வளவு வச்சிருக்கீங்க? பெட்டை 40 பெட்டை இருக்குங்க. வீட்டுல இருக்கு. இன்னும் நிறைய இடத்துல 4 பெட்டை ஒரு சேவலுங்க, 4 பெட்டை ஒரு சேவல் எல்லாம் அங்கே தோட்டத்தில் விட்டு உற்பத்தி பண்றாங்க. உற்பத்தி வச்சிருக்கீங்க. இப்ப அந்த சேவல் வந்து இத்தனை கலர் அசில் சொல்றீங்க. பெட்டையும் அசிலியாவா? ஆமாங்க. பெட்டையும் அசிலியா தான். அதுவே கலர் இருக்கா? கலர் இருக்குங்க. காகம், கருப்பு, மயில் பொட்டை, வெள்ளை பொட்டை அப்படின்னு கலர். இப்போ எங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா பெட்டை? ஏதாவது கலரு? எல்லாமே கருப்பு தான் இருக்கு. வேற எந்த கலரும் இல்லை இல்லைங்கன்னா ஒரு குஞ்சு பாருங்க. குஞ்சோட இருக்குன்னு பாருங்க. அது என்னது? அது பெட்டையா? அது பெட்டைக்கோழிங்க. அதுக்கான குஞ்சுங்க. அதெல்லாம் அது என்ன கலரு? அது கருப்பு பொட்டை தான். கருப்பு. எத்தனை குஞ்சு இருக்கு? அதில் 5 குஞ்சு இருக்குங்க. எவ்வளவு நாள் ஆகுது? அது 1.5 மாசம் குஞ்சுங்க. 1.5 மாசம் குஞ்சுங்களா? இப்போ இந்த சேவல் பட்டை. ஓகே. அது சண்டை போகாது. சரி. இந்த கோழிங்கெல்லாம் எப்படி நீங்க முட்டை உற்பத்திக்கு? இப்போ ஏன்னா இப்போ ஒவ்வொரு இனமும் சொல்றீங்க, ஒவ்வொரு கலர் சொல்றீங்க. அது எப்படி அந்த கலர் கொஞ்சி எடுப்பீங்க? சேவலுங்க. இப்போ இந்த பொட்டை கருப்பு பொட்டைங்களா, இதுக்கு வந்து மயில் சேவல் போட்டோமா மயில் குஞ்சுங்க வருங்க. இதே பொட்டைக்கு செங்கருப்பு சேவல் போட்டால் செங்கருப்பு குஞ்சு பாதி வருங்க. பட்டை வழியில் மயில் குஞ்சுங்களும் பாதி வருங்க. சரி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கலருக்கு தான் அதிக விலை இருக்குது, இந்த கலர் இருந்தாக்க இந்த அந்த சண்டை போடும், அப்படி ஏதாவது இருக்குதா? இல்லை எல்லா கலருக்கு விலைக்கும் சம்மந்தம் இல்லைங்க. கலருக்கு விலைக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ரொம்ப கெட்டி உடம்போல நல்லா வைப்ரேஷனோட சண்டை போட்டதுன்னா அது விலை இருக்குதுங்க. கலர் எந்த கலராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி. அப்படி சண்டை போடுறதுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இந்த கோழி நல்லா சண்டை போடும், இது நல்லா அப்படிங்க விளையாடும்? அது ஒரு கையில் பிடிச்சி பார்த்தாங்களே டைட்டாக காமிங்க. ரெக்கை இழுத்தாவே நம்ம டைட்டாக டைட் வருங்க. கையில் பிடிக்கும் போது கால் நல்லா டெம்பர் காமிக்குங்க. மூஞ்சி ஓட்டத்தை பார்த்தா தெரியுங்களா? பொங்கு நைஸில் வச்சு பொங்கு நைஸ் இருந்தாவே சண்டை போடுங்க. பொங்கு நைஸ்னா முடிக்கட்டு. முடி நைஸாக இருக்குங்க. அதை வச்சு நம்ம மூஞ்சி சண்டை போடுற சாவல்னா அதை அந்த உடல் அமைப்பு வச்சு கண்டுக்கலாம்.